நம்ம சேனலில் தொடர்ந்து எஜுகேஷன் அண்ட் இன்ஃபர்மேஷன் பற்றின வீடியோஸ் போட்டுட்டு வரோம். சேனலுக்கு புதியவர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெல்கம் டு அவர் சேனல் இன்ஃபினிட்டி ஜாப்ஸ் இன்ஃபோ. நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எஸ்எஸ்சியிலிருந்து ஃபேஸ் 10க்கான நோட்டிஃபிகேஷன் வெளிவிட்டிருக்காங்க. இதுக்கான அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 13 ஜூன். அதாவது இன்னையிலேருந்து கரெக்டாக ஒரு மாதம் உங்களுக்கு டைம் இருக்குது. நீங்கள் ஆனால் ஒரு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். நண்பர்கள் உடனடியாக அப்ளை செய்யுங்க. இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 30 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஓபிசி கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வரைக்கும், எஸ்சி எஸ்டி பீப்புளுக்கு 5 வருஷம் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டு வீக்டு பர்சன், அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு 10 வருஷம் வரையிலும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. உங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது, பார்த்தீங்கன்னா தெரியும். எஸ்சி எஸ்டி, அப்புறம் ஓபிசி, பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ்மேன், அப்புறம் வார் விடோஸ், இந்த மாதிரியான கேண்டிடேட்ஸ்க்கெலாம் இந்த மாதிரியான ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்றது தெளிவாக போட்டிருக்காங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அது போக இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். நீங்கள் அந்த டெஸ்ட்டுக்கான சிலபஸ் எல்லாமே உங்களுக்கு அவங்களே ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. நோட்டிஃபிகேஷனில் கிளியராக பார்த்தீங்கன்னா தெரியும். ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், ஜென்ரல் அவேர்னஸ், அப்புறம் பேசிக் இங்கிலீஷ், இந்த மாதிரியான கொஷின்ஸ் தான் இருக்கும். மொத்தம் 4 பார்ட்டாக இதை பிரிச்சுருக்காங்க. ஒவ்வொரு பார்ட்டுக்கும் 25 கொஷின்ஸ், அதாவது ஒரு கொஷினுக்கு 2 மார்க் அவார்ட் பண்ணுவாங்க. அண்டு முக்கியமாக நீங்கள் அதில் நோட்டீஸ் பண்ண வேண்டியது என்னென்னா, நெகட்டிவ் மார்க் இருக்குது. அதாவது நம்ம ஒரு ஆன்சரை தப்பு பண்ணிட்டோம்னா அந்த ஆன்சருக்கு 0.50 மார்க் நெகட்டிவ் மார்க்கு கொடுக்குறாங்க. ஸோ எக்ஸாம் எழுதும்போது நீங்கள் நெகட்டிவ் மார்க்கை அவாய்ட் பண்ணுங்கள். தெரிஞ்ச கொஷின்ஸ் மட்டும் அட்டன் பண்ணுங்கள். அண்டு நீங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் 10th லெவல்னால் அதுக்கான சிலபஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. அண்டு மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி லெவல் அண்டு கிராஜுவேஷன் லெவல், இது 3மே அவங்க சிலபஸ், இதுக்கான சிலபஸையும் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் சூஸ் பண்ணுற ஜாப்பு எந்த தரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு கீழே அது 10th லெவல்னால் 10th லெவல் இந்த மெட்ரிகுலேஷன் லெவலில் தான் இருக்கும். அண்டு ஹையர் செகண்டரினா அந்த ஹையர் செகண்டரி லெவல், அண்டு கிராஜுவேஷன் அதுக்கான சிலபஸுமே அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாம் ஃபீஸ் யூஆர் அண்ட் ஓபிசி கேண்டிடேட்ஸ்க்கு 100 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்டு எக்ஸ் சர்வீஸ்மேன், எஸ்சி எஸ்டி, பிடபிள்யூடி, அப்புறம் லேடிஸ் எல்லாருக்குமே எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க யாருக்குமே ஃபீஸ் கிடையாது. நீங்கள் எத்தனை ஜாபுக்கு வேணாலும் அப்ளை பண்ணலாம், எவ்வளோ எக்ஸாம் வேணாலும் எழுதலாம். நீங்கள் எழுதி பாஸ் ஆகிற எக்ஸாம் உங்களுக்கு செலக்ட் ஆகுறீங்க, கட் ஆஃபை கிளியர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான போஸ்டிங் அவங்க போட்டுருவாங்க. பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், எஸ்சி எஸ்டி பீப்புளுக்கு எந்த மாதிரியான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஃபார்மெட் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மெட்டில் உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிசி கேண்டிடேட்டுக்கும் அந்த ஓபிசி சர்டிஃபிகேட் எப்படி இருக்கணும் அப்படின்ற ஃபார்மெட்டும் அவங்க அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபார்மெட்டில் உங்களோட ஓபிசி சர்டிஃபிகேட் இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே போல் அந்த பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கும் அவங்களுக்கான ஃபார்ம் என்னென்ன, அந்த பர்சனல் டிசபிலிட்டி ஃபார்ம் அது என்னென்ன வைக்கணும் அப்படின்றது அவங்க சொல்லியிருக்காங்க, கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கரெக்டாக கிளியராக அந்த இதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணும்போது உங்கள் ரெஜிஸ்டர் பண்ணும்போது நீங்கள் எந்த மாதிரியான ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காட்டியிருக்காங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி அந்த ஃபஸ்ட்டு பிக் தான் கரெக்டான பிக்கு. அந்த மாதிரி தான் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா கூகுள்ஸ், அதாவது கிளாஸ் போட்டிருக்கிறது, அந்த சின்ன பிக்கு, தொப்பி போட்டிருக்கிறது, செல்ஃபி ஃபோட்டோஸ், இதெல்லாம் அப்லோட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்டு பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான ஸ்க்ரீன்ஷாட், என்னென்ன பேஜஸ் நீங்கள் போகணும் அப்படின்றதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டை அவங்க அப்லோட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கான ரெஜிஸ்டர் லிங்க்கில் உங்கள் ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் அப்லோட் பண்ண சொல்லும். நெக்ஸ்ட் நீங்கள் ஒன்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சூஸ் பண்ணணும் எந்த போஸ்டிங் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் எஸ்ஆர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது எல்லாமே தமிழ்நாட்டுக்கான வேக்கன்சிஸ். தமிழ்நாடு சதர்ன் ரீஜியனில் நம்ம கீழே வருவோம். இதில் என்னென்ன வேக்கன்ட் இருக்குது, அதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, அப்புறம் அதுக்கான எத்தனை வேக்கன்ட் இருக்குது அப்படின்றதையும் அவங்க கிளியராக அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே, அதாவது நம்ம தமிழ்நாடு அண்ட் ஆந்திரா, கேரளா, இவங்க எல்லாருமே சதர்ன் ரீஜனில் வருவாங்க. மேக்ஸிமம் எல்லாருமே தமிழ்நாடு, சென்னை,
ஆந்திரா இந்த மாதிரியான இடங்களில் தான் வந்து உங்களுக்கான வேலைகள் இருக்கும். எஸ்ஆர் அப்படின்றது வந்து சதர்ன் ரீஜியன். நீங்கள் அப்ளை பண்ணும்போது எஸ்ஆர் அப்படின்னு அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆகும்போது நீங்கள் வந்து வேலை பார்க்குறது இங்கே தான் வேலை பார்ப்பீங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே தான் வேலை பார்ப்பீங்க. அண்டு நீங்கள் வந்து நான் சதர்ன் ரீஜியன் மட்டும்தான் அப்ளை பண்ணலாமா, மற்ற ரீஜியன் அப்ளை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம். எக்ஸாம் சென்டர் உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். நீங்கள் இன்கேஸ் செலக்ட் ஆகி வேலை போகிறது மட்டும் நீங்கள் வந்து அங்கே எந்த ரீஜியன் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அங்கே வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து எந்த எந்த ரீஜியன் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுறது வந்து இங்கே எழுதிக்கலாம். நம்மளுக்கான எக்ஸாம் சென்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, கிருஷ்ணகிரி, அப்புறம் சேலம், திருநெல்வேலி, அப்புறம் வெள்ளூர் இந்த மாதிரியான இடங்கள்ல இருக்குது. உங்களுக்கு எது நியர்பை லொக்கேஷனோ அதை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதிக்கலாம். அண்டு இந்த எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சில ட்ரேடுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் அப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சில ஜாப்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் எக்ஸாம் மட்டும் எழுதினாலே போதும், அதை கிளியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜாப் கிடச்சிரும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் நண்பர்களே. நீங்கள் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக நிறைய போஸ்டிங் அப்ளை பண்ணுங்கள். மினிமம் ஒரு 3லேருந்து 4 போஸ்டிங் வரைக்கும் அப்ளை பண்ணுங்கள். எஸ்சி, எஸ்டி அண்டு உமன் கேண்டிடேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான், உங்களுக்கு எக்ஸாம் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. ஆனால் ஓபிசி அண்டு யூஆர் கேண்டிடேட்ஸ் எல்லாருமே செப்பரேட்டாக ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் நீங்கள் 100 பணம் கட்டுற மாதிரி தான் இருக்கும். அண்ட் அப்ளை பண்ணுற எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் என்னோடய வாழ்த்துக்கள். நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.